हलो गैस मीनू और ना वीडियो सदिक महिचि इनके वीडियो को नाम पी पाक अब इपी कोरोना लीव वो पाती कंटिन्यूसा लीवल नाम पाती अधिक नर मोबाइल मटमें यूस पड़े अभी मारे मोबाइल यूस पड़ी पड़ी सम बोरींगा अभी वो पाती मोबाइल चेंज पड़ा अभी नमुक तोहूँ बट अदान आप्शन ऐसा फ्लिपकार्ट अमेज़न एलिए पाती कोरोना प्रच्न मुझे एलिए पाती पास पड़ी वे और आर्डर नम्बर प्लेस पड़पुर कहना वह पाती नम्बर मोबाइल वांग मुझे मोबाइल वह पातना एपड़ेल विसम नम्बर यूस पड़े अब नानू थिंक पड़े सो अभी थिंक पड़े पाती विसम डेवर लाचर ट्रे पड़े अभी पाती लाचर ट्रे पड़ी चिना चिना कस्टमेशन पड़ी वो मोबाइल वो पिछड़ मारे नम्बर एवं कस्टमेज़ पड़ा यूस पड़ा अब ना पाते डी और लाचर ट्रे पड़ा अभी ट्रे पड़े वो लाचर वो रोमे पिछड़ी पोचे सब्सक्राइबर आगे उ सब्सक्राइब नाइए उंगूट ना शेयर पड़ा मटे अब सो अभी शेयर पड़ो अभी वीडियो रेडी पड़ रहा वीडियो नाम पाक पाती सूपरान और अटकसान और लाचर पे पाक लाचर पे ना एपी सर सूपरान और लाचर अवलोदा वो पाती सुतम आड्सूम कैचर वह पाती सशम अब नम्बर नमुक पिछड़ मारे एपी वाला कस्टमेज़ पड़े आप्शन एलेंगे नम्बर और ब्रांड अड़ते ब्रांडन और एपी सुल्द माइक्रोसॉफ्ट अभी इवेदन उम्मीद सो अंत माइक्रोसॉफ्ट वो आंड्राइड मेक पड़ा और लाचर माइक्रोसॉफ्ट लाचर लाचर पे नम्बर वो पाक लाचर मैं इंस्टॉल पड़े मटा इन लाचर एपड़ी ना मोबाइल के कस्टमाइज़ पड़ी नम्बर एपड़ा फ्यूचर्सा इनाबल पड़े अब वन बै वन नम्बर वो पाकपो लाचर नहीं डोड पड़ो अभी कटी अब वीडियो डिस्क्रिप्शन वो अंक क्लिक पड़ी वो डोड पड़ी डोड पड़ा मिल वीडियो मूल्य पाकोद पाता अंत लाचर फ्यूचर अदा एपी नम्बर नम मोबाइल को पाती इनाबल पड़े अब वीडियो कंपा मुझमें मुझे पाटे यूसफुला कमेंट वीडियो कंपा पिड़ों नंबर वीडियो मेक पड़ेगा वीडियो कंपा पिछड़ी पिछड़ा लाइक पड़ेंगे चैनल सब्सक्राइब मरकाम नंबर शेयर पड़ेंगे अब मिलाम नम्बर वो पाती 10,000 सब्सक्राइबर कुछ ना रीच पड़ो अगर और मेरे कॉन्फिडेंट ऐसा सपोर्ट वो डी वो ना इंप्रूवमेंट कोई 10,000 सब्सक्राइबर ना पड़ो बेस्टान वीडियो को पाती रेगुलर अप्डेट्स वो कंपा ना ट्रे पड़े அதனால வந்து அதுவும் கொண்டுறேன் அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் கிவ் அவே எல்லாம் கேட்டிருந்தீங்க கிவ் அவே பண்ற அளவுக்கு நம்ம சேனல்லாம் வரல இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா என்னால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன gift எல்லாம் வந்து உங்களுக்கு நான் ரேண்டமா சாய்ஸ் பண்ணி கொடுக்க போறேன் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செப்பரேட்டா ஒரு வீடியோ தனியா நம்ம சேனல்ல வரும் சோ இந்த வீடியோ எல்லாம் மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படினா நம்ம வீடியோ கீழ இருக்க subscribe பட்டனை கிளிக் பண்ணிடுங்க அதே மாதிரி பக்கத்துல ஒரு bell பட்டன் இருக்கு அதை கிளிக் பண்ணிட்டு மேல ஆல் அப்படினு சொல்ற ஒரு ஆப்ஷன் வரும் அதையும் எனேபிள் பண்ணீங்க அப்படினா டெய்லி அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும் சோ ஓகேங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ओके माइक्रोसॉफ्ट लॉन्चर वो नहीं डाउनलोड पड़ा पाती ओपन पड़ा होम पेज वो होम पेज वह पाती रोम सिंपला आप्शन नम्बर एनाबल पड़े अब कुछ गेट स्टार्टेड को स्टार्ट पड़ी के स्टार्ट कुछ गेट पर्सनलाइज्ड एक्सपीरियंस कुछ अलो को नम्बर पाती अलो पड़ी के नहीं वो वालपेपर करंट वालपेपर मेरे पिन डेली वालपेपर मारे ये वाले वो ना वो पाती सेकंड वन यूस पड़ी करें अब कंटिन्यू को पातना अकोट ये माइक्रोसॉफ्ट अकाउंट उंगेच अब मूल्यों नहीं लागिन पड़ी के कभी ना स्किप पड़ी करें सिप को अब मारा पिक्सल फेवरेट आप्स नम्बर वो पाती नम्बर फेवरेट आप्स वो होम पेज वर्दा उपलब्ध अधिकम कैमरा यूस पड़ा कैमरा यूस पड़ी करें अदक ब्रउसिंग मेरे क्रोम ब्रउसर यूस पड़ी करें अदक वाट्सअप अदक अधिक सांग कान अब यूस पड़ी के अब मुख्यमंत्र फोन मेसेजस् इतना वो आन पड़को आन पे उदा ओके मुड़च अब वो डन को कंटिन्यू कोई आडाई इतना लेट्स गो अब अधिक क्लिक पड़को क्लिक पड़ी अब मारे वह पातना और सिंपलान पेजस्तान वो वो पातना इतनी अब वो टिप्सा कुत्पा उन्नी वो पाती इतना आप्टिमेज़ पड़ी अब कुत्पा नोटिफिकेशन अब नोटिफिकेशन क्लिक पड़े वो क्लिक पड़े अप्शन वो इनाबल पड़ी ओके गवर्ड इतना नोटिफिकेशन अक्सस् पातना अब आक्स पड़ी वो अब ना आक्स पड़ी करें उदा उठें नंबर्स वेम डाट वो अब ना नंबर्स को नंबर्स को आप ड्रायर वो अभी आप ड्रायर ना वो इतनी
ஓகே அப் ட்ராயர் வந்து பார்த்தீங்கன்னா இதாகிடுச்சு. ஓகே அதுக்கப்புறம் ஃபீட்பேக் தீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க, சேஞ்ச் தீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், கொடுத்துட்டு அப்ளை எஃபெக்ட் ஆல் க்ரீ ஆல் ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துட்டோம். ப்ளர் ஆஃப் ப்ளர் ஆப்ஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இது பண்ணிக்கோங்க. லைட் அப்புறமா வந்து ட்ரான்ஸ்பரண்ட் கொடுத்துக்கிறேன். ட்ரான்ஸ்பரண்ட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும். இல்லை உங்களுக்கு டார்க் வேணும் அப்படின்னா டார்க் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டார்க் மோட்டில் வந்து ஆட் ஆகிடும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்திருக்கு, ட்ரான்ஸ்பரண்ட்லேயே இருக்கட்டும் அப்படின்னா ட்ரான்ஸ்பரண்ட்டில் வச்சுக்கிறேன். கலர்ஸ் உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இது வந்து எப்படி சொல்கிறது, ஸ்ட்ரோக் வேல்யூ மாதிரி வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ரோக் நம்ம இருக்கும்ல அதே மாதிரி தான் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துக்கிறோம். இப்போ பேக் வந்தோம் அப்படின்னா இதுவும் ஆக்சஸ் ஆட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் மை கேலண்டர், கேலண்டர் வந்து வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. கேலண்டர் கிளிக் பண்ணிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஆகிடுச்சு. நீங்கள் சைன்இன் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நோ தேங்க்ஸ் கொடுத்து நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். சைஸ் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிட்டு நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் அதையே ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரீன் ஆன் டைம், இந்த ஸ்க்ரீன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வந்து நான் தனியாக வந்து சில ஆப்லாம் யூஸ் பண்ணிவிட்டு நான் இது பண்ணிட்டுருந்தேன். இப்போ வந்து எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இது யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் என்னென்னா நம்ம ஒவ்வொரு அப்ளிகேஷனும் எவ்வளோ மினிட்ஸ் யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ மணி நேரம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அப்டேட் வரும். இன்றைக்கி எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு ஓப்பனாக டோட்டலாக காட்டும். ஓகே இதை விட்டுருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன, அது இதை லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு விஜெட் ஆப்ஷனில் போய் நீங்கள் கிளிக் பண்ணால் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன் ஆன் டைம் இந்த ஆப்ஷன் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறனால இதை கொண்டு நாங்கள் வந்து செட் பண்ணிக்கிறேன். செட் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு பக்கம் ஆட் ஆகிடும். இன்றைக்கி வந்து எவ்வளோ நேரம் நீங்கள் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறீங்க மொபைலில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டோட்டலாக காட்டும். ஸோ இந்த ஆப்ஷன் ஒரு நல்ல ஆப்ஷன் தான், அதனால் நீங்கள் இதுவே வேணும் நீங்கள் வந்து ஆன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன முக்கியமான ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த லான்ச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா வால்பேப்பர் டெய்லி வால்பேப்பர்லாம் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வால்பேப்பர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இன்டர்நெட் ஆன் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து டெய்லி வால்பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்களா மொபைல் ஒவ்வொரு வால்பேப்பரை சேஞ்ச் ஆகுதுல்ல, இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வால்பேப்பர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து வால்பேப்பர் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, அதெல்லாம் நான் வந்து செக் பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஆப்ஷன்லாம் எனேபிள் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் வேறு என்ன ஆப்ஷன்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இதில் வந்து எஸ்எம்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதிலேயே வந்து ஆர்கனைசர் வந்து கொடுத்துருப்பாங்க. எஸ்எம்எஸ் ஆர்கனைசர்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த எஸ்எம்எஸ் ஆர்கனைசர் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டே பை டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. பர்சனலாக வர மெசேஜ் தனியாகவும், அப்புறமே வந்து ட்ரான்ஸ்லேஷன் அதாவது பேங்கிங் ரிலேட்டடாக வரது தனியாக கொடுத்துருப்பாங்க. அப்புறமே வந்து ப்ரொமோஷன் அதாவது இந்த ஸ்பேம் மெசேஜஸ் மாதிரி வரது அது தனியாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ரிமைண்டர் ஆப்ஷனும் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அக்கௌண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டெய்லி நீங்கள் எதுக்கெல்லாம் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே காட்டும். அதெல்லாம் காட்டி இது பண்ணிக்கிட்டால் நம்ம வேணும் அப்படின்னா நீங்கள் அதையும் இது பண்ணிக்கோங்க. ஓகே இதெல்லாம் வந்து ஓகே. வேறு என்ன இதில் ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த லான்ச்சர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு நான் வந்து ஆப் ட்ராயர் எல்லாம் நிறையா இருக்குது. ஆப் ட்ராயர் இதை நீங்கள் இது பண்ணி ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன வேறு என்னலாம் இருக்குது, ஜெஸ்டர் ஆப்ஷன். இதில் முக்கியமாக ஜெஸ்டர் ஆப்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டேப் ஸ்க்ரீன் வந்து அதாவது வந்து ஒரு டேப் பண்ணால் ஸ்க்ரீனில் என்ன ஆப்ஷன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கலாம். ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா ஆப் ட்ராயர் ஓப்பன் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டூ ஃபிங்கர் ரெண்டு ஃபிங்கர் வச்சு நம்ம மேலே ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம இது வேணும் அப்படின்னா நம்ம வேறு எதுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து ரீசெண்டாக கொடுத்த ரீசெண்ட் ஆப்ஸ்க்கு வந்து கிளிக் பண்ணி நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ பாருங்க நான் ரெண்டு ஃபிங்கர் யூஸ் பண்ணி நான் இது பண்ணுறேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மாறும். எப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் ட்ரையர் ஆப்ஷன் இதில் அதுலேருந்து கீழேருந்து டபுள் ஃபிங்கர் யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா ரீசெண்ட் இதெல்லாம் வரும், ரீசெண்ட் ஆப்ஸ்லாம் அது வழியாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேணுங்கிறத எனேபிள் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு தனித்தனியாக நம்ம ஜெஸ்டர்க்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்ளிகேஷன்ஸ், அது எல்லாமே தேவையில்லாமல் இது ஒரே அப்ளிகேஷன்ஸில் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தான். அதே மாதிரி ஹோம் ஸ்க்ரீனில் வந்து நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் என்னென்ன வேணும், ஹைட் அப்ளிகேஷன் ஹைட் பண்ணுறதான ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துறாங்க, அதுவும் வேணால் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஐக்கான் லே அவுட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை ரோஸ் வேணும் எத்தனை காலம்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஐக்கான் சைஸு, அதுக்கப்புறம் ஃபான் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாலாக வேணுமா லார்ஜாக வேணுமா எல்லா ஆப்ஷனும் நீங்கள் வந்து எனேபிள் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் மீடியமாக வச்சுக்கிறேன்.
இன்னும் இங்கே வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேஜ் இண்டிகேட்டர் வேணாலும் நீங்கள் வந்து இது பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபில்டாக கொடுத்தாங்க. நீங்கள் ஒவ்வொரு ஆப்ஷனை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இதில் அவ்வளோ ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனபிளில் இருக்குது. அதுக்கப்புறம் வேறு இதில் என்ன வேறு எதாவது ஆப்ஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்ஃபீல்டாகவே கொடுத்துறாங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டம் செட்டிங்ஸ் இது பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்ம ஃபீட்பேக் ஏதாவது கொடுத்துருந்தோம் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணோம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க ஃபீட்பேக் கொடுக்கறதான ஆப்ஷன் இதில் கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் ஒரு செட்டிங் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா இது மூலமாக பேக்கப் எடுத்து வச்சு நம்ம வந்து இது பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா அடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மொபைல் ரீசெட் பண்ணிங்க அப்படின்னா அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அது இது மூலமாக பேக்கப் பண்ணி அக்கௌண்ட் மூலியமாக பேக்கப் பண்ணி அந்த எந்த செட்டிங் நீங்கள் யூஸ் பண்ணி தான் அதே செட்டிங்கில் வந்து நம்ம இது பண்ணுறதான ஆப்ஷன் கொடுத்துறாங்க. அதே மாதிரி இதில் வந்து செட்டிங்கில் போயிட்டு லாங்குவேஜ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். லாங்குவேஜில் மோர் தென் எல்லா லாங்குவேஜுமே கொடுத்தாங்க. இன்க்ளூட் நம்ம தமிழ் லாங்குவேஜ் கூட இன்க்ளூட் பண்ணிருக்கிறாங்க. தமிழ் லாங்குவேஜ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தமிழ் லாங்குவேஜும் யூஸ் பண்ணிக்கோங்க. லான்ச்சரில் வந்து தமிழ் லாங்குவேஜ்லாம் அவ்வளோ கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி டைம் ஃபார்மேட் வந்து 24 hours வேணுமா இல்லை 12 hours வேணுமான்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருவாங்க. ஹை பர்ஃபார்மன்ஸ் மோடு வேணாலும் நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அனதர் லான்ச்சர் வந்து ஸ்விட்ச் பண்ணோம் அப்படின்னா இதுலேயே வந்து ஸ்விட்ச் டு அனதர் லான்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வேறு லான்ச்சர் வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் இந்த இந்த லான்ச்சர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை விட்டு வெளியில் வரது உங்களுக்கு மனசே வராது. ஏன்னா அவ்வளோ சூப்பராக நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருவாங்க. இன்னும் விஜெட்ஸ்லாம் வேணால ஆட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. விஜெட்ஸ் வந்து ஆப்ஸோட விஜெட்ஸ் வேணுமா இந்த மாதிரி எவ்வளோ ஆப்ஷன் உங்களுக்கு வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படிலாம் இந்த அப்ளிகேஷன் இந்த லான்ச்சர் வந்து உங்களுக்கு எந்த மாதிரிலாம் இருக்குது இதில் நான் ஏதாவது விட்டுட்டேன் அப்படினாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இதை வந்து டிஃபால்ட் லான்ச்சராக செட் பண்ணுறதும் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே ஆப்ஷன் வரும் பாருங்கள். அதையும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆல்வேஸ் கொடுத்துட்றோம். ஆல்வேஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா என்ன நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட் மாற்றுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நிலுமே இந்த லேஅவுட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹரிசன்டலாக இருக்குது, வெர்டிகலாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த ஹோம் ஸ்க்ரீனுக்கு போயிருங்க. சரிங்க ஒரே நிமிஷம். அது அந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் ட்ராயருக்குள்ளே போயிட்டு டிஸ்பிளே லே அவுட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். வெர்டிகல் கிரிட்னு இருக்குல்ல இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிசனல் கிரிட் கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா முடிஞ்சு. இப்போ வந்து பாருங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இது மட்டும் செட் ஆகிடும். ரெண்டே ரெண்டு லேஅவுட்லாம் முடிச்சிடும். இந்த மாதிரி உங்களுக்கு வேணாலும் நீங்கள் வந்து செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அந்த மாதிரி எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணுறதான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த லான்ச்சர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்க. ஓகே ஃபைனலாக இந்த லான்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ மட்டும் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கஸ்டமைசேஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் எதிலேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை டேக் பண்ணி போஸ்ட் பண்ணுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை நான் இதில் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் மிஸ் பண்ணிருந்தா அப்படின்னாலும் அதையும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுங்கள். அது மூலமாக தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து புதுசாக நம்ம டெலகிராம் குரூப் வந்து ஆரம்பிச்சிருக்கோம் சேனல் மாதிரி. ஸோ அந்த டெலகிராம் லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணுறோம். அதனால அதையும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய விஷயங்கள் இதுக்கு மேலே நம்ம இது பண்ண போகிறோம். ஏன்னா அதில் ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி அந்த பிளாட்ஃபார்ம்லையும் வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா எல்லா கமெண்ட்ஸும் இங்கே வந்து யூடியூப்ல வந்து ரிப்ளை பண்ண முடியறதில்ல அப்படிங்கிறத தான் அந்த சோஷியல் மீடியா வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறேன். பட் ஆனால் வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய மிஸ்யூஸ் பண்ணுறதான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வந்து வந்துட்டு இருக்கு நிறைய பேருக்கு சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டெலகிராம் மூலியமாக நம்ம வந்து இது பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா நம்பர் மொபைல் நம்பர் விசிபிள் ஆகாது அப்படிங்கிற தோசம் அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ஷன் யூஸ் பண்ணுறோம். அதனால் அங்கேயும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே இந்த வீடியோ ஒரு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கேன். நிறையா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.